ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாம மகிமைப்படுவதாக. தர்மையான காலை வேளையிலும் சங்கீதத்தின் புஸ்தகம் 130 சங்கீதம் 2 வசனம். சங்கீதம் 130 2 வசனம். ஆண்டவரே என் சத்தத்தை கேளும், ஆண்டவரே என் சத்தத்தை கேளும், என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக. என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக. வாசிப்போம், எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். ஆண்டவரே என் சத்தத்தை கேளும், என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்னும் ஒரு விசை வாசிப்போமா? ஆண்டவரே என் சத்தத்தை கேளும், என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக. நம்மை கவனிக்கிற ஆண்டவர், நம்மை கேட்கிற ஆண்டவர், அவர் நம்மை கவனித்து கேட்கும் தேவனாய் இருக்கிறார். இந்த காலை வேளையில் எல்லாவற்றையும் கவனிக்கிறார், எல்லாவற்றையும் கேட்கிறார். ஒரு நாள் வரப்போகிறது, எல்லாம் தேவ சமூகத்தில் நிற்போம். அப்படி நிற்கும் போது நாம பேசின எல்லா வார்த்தைகளுக்கும் கணக்கு ஒப்புவிக்கிற நாளா இருக்கும். அவர் எல்லாவற்றையும் கவனிக்கிறார், எல்லாவற்றையும் கவனிக்கிறார். காலை வேளையில் அவர் கேட்கிற தேவன். கல்லையோ மண்ணையோ ஜீவன் இல்லாத ஏதோ ஒன்றை நாம் வணங்கவில்லை. மரித்தேன் ஆகில சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்து உயிர்த்து இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிற சர்வ வல்லவரை நாம் ஆராதிக்கிறோம், நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். மேலான தேவன், வல்லமையான தேவன், அவர் எல்லாவற்றையும் கவனிக்கிறார். watches over everything. எல்லாவற்றையும் அவர் கேட்கிறார். காலை வேளையில் ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் கவனிக்கிறதற்காக, கேட்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் கேட்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். நம்ம ஜெபங்கள்லாம் ஆண்டவர் கேட்கிறார். உங்களுக்கு தெரியுமா? நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும் போதே கர்த்தர் அந்த ஜெப நேரத்தில் இருக்கிறார். நீங்க தனியா இருக்கலாம், ஆனா அந்த அறைக்குள்ள இயேசு இருக்கிறார். நீங்க ஒரு குடும்பமா ஜெபிக்கலாம், உங்க வீட்டுக்குள்ள இயேசு இருக்கிறார். ஒரு சபையா கூடி ஜெபிக்கலாம், இந்த ஆலயத்துக்குள்ள ஆண்டவர் உலாவி வருகிறார். அவர் கேட்கிறார். யார்ட்டையும் நம்ம ஜெபம் பண்ணல, கேட்கிற தேவனிடத்துல ஜெபிக்கிறோம். செவி கொடுக்கிற தேவன், செவி சாய்க்கிற தேவன், அவர் நிச்சயமாய் கவனித்து கேட்கிறார். எல்லாரும் கேட்பாங்க. கவனித்து கேட்கிறவங்க, இப்போ நான் பேசுறேன், நீங்க எல்லாம் கேட்குறீங்க. எத்தனையோ வேலைகளை செஞ்சுக்கிட்டும் கேட்கலாம், மற்ற வேலைகளை பார்த்துக்கிட்டும் கேட்கலாம், எடையடைய கேட்கலாம், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப கவனமாகவும் கேட்கலாம், கவனிச்சு கேட்கலாம். அருமையான காலை வேளையில் கவனிச்சு கேட்டா எல்லாம் கேட்கும். அப்படிதானா? கவனிச்சு கேட்கறதுல அதான் விசேஷம். எல்லாம் கேட்கும். நான் பேசுறதும் கேட்கும், பின்னால் ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போத அதுவும் கேட்கும், எல்லாம் கேட்கும். கவனிச்சு கேட்டா எப்படி ஆண்டவர் கேட்கிறாராம்? கவனிச்சு கேட்கிறாரு. இன்னும் எல்லாத்தையும் கேட்கிறாரு, ஒண்ணு விடாம அத்தனையும் அவருக்கு காதுல விழுகிறது. கவனித்து கேட்கும் தேவன். சரி, எதை ஆண்டவர் கேட்கிறார்? முதலாவது மல்கியா 3:16 வசனம். மல்கியா 3:16 வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயந்தவர்கள் பேசுவார்கள், அதை ஆண்டவர் கவனமா கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவங்க பேசும்போது ஆண்டவர் அதை கேட்கிறார். நம்ம பேசுறதையும் ஆண்டவர் கேட்கிறார். நிறைய நேரம் நினைக்கிறேன், ஜெபம் பண்றதெல்லாம் ஆண்டவர் கேட்கிறார். தேவ ஜனங்கள், கர்த்தருடைய பிள்ளைகள்
ஆண்டவருக்கு பயப்படுறவங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க, அவங்க 2 பேர் நின்று பேசினாலே ஆண்டவர் அதை கேட்குறாராம். நம்ம என்ன பேசணும், நம்ம என்ன பேசுகிறோம், என்ன பேசுகிறதா இருந்தோம், எல்லாத்தையும் ஆண்டவர் கேட்குறாருல. கர்த்தருக்கு பயந்தவர்கள் பேசும்போது சில நேரம் நினைக்கிறோம், இந்த ரூம்குள்ளே யாரும் இல்லை அப்படின்னு மற்றவங்கள அவங்க இவங்கன்னு பேசுகிறோம், எல்லாத்தையும் பேசுகிறோம். கர்த்தர் அதை கேட்குறாரு, எல்லாத்தையும் கேட்குறாரு, கவனித்து கேட்குறாரு. கவனிச்சுன்னா அவர் கவனம் எங்கே இருக்குது? வெறும் உங்கள் சத்தத்தில் இல்லை, உங்கள் சத்தத்தை மாத்திரம் அவர் கேட்கல, உங்கள் இருதயத்தையும் பார்க்குறாரு. அது என்ன துணியோடு எழும்புது, அது என்ன ஏக்கத்தோடு எழும்புது, அது என்ன காரணத்தோடு அந்த வார்த்தை எழும்புது, அந்த வார்த்தையின் பின்னணிய என்ன, அதனுடைய அதனுடைய வேதனை என்ன, அது எதனால் அந்த வார்த்தை உண்டானது, எல்லாத்தையும் ஆண்டவர் கவனிக்கிறார். பேசும்போது கவனமா இருக்கணும். கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் கேட்கிறார். மாத்திரமல்ல, 2வது பாருங்க, சங்கீதம் 130 சங்கீதம் 2ஆம் வசனம். சங்கீதம் 130:2. ஆண்டவரே, என் சத்தத்தை கேளும், என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக. எரேமியா 18:19 பாருங்க. எரேமியா 18:19. கர்த்தாவே, நீர் என்னை கவனித்து என்னோடே வழக்காடுகிறவர்களின் சத்தத்தை கேளும். விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறார் ஆண்டவர், கவனித்து கேட்கிறார். ஜெபம் பண்றோமே, அந்த ஜெபத்தை ஆண்டவர் கவனமா கேட்கிறார். நம்ம தான் சில நேரத்தில் நினைக்கிறோம், இது சும்மா நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம், யாரும் கேட்கல. இல்லை, உங்களை கேட்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார், கவனமா கேட்கிறார். நீங்க ஜெபிக்கிற அந்த ஜெபத்தினுடைய கண்ணீர் முதற்கொண்டு அவருக்கு புரியும். ஜெபத்துல இருதயம் உடையுது பார்த்தீங்களா? இருதயம் உடைஞ்சி நொறுங்கி கண்ணீர் புறப்பட்டு வந்து நீங்க அழுறீங்களே, கதறீங்களா ஆண்டவர் சமூகத்தில், அது அத்தனையும் அவருக்கு புரியும், அத்தனையும் அவர் கேட்கிறார். அதனாலதான் இருதயத்தை ஆண்டவர்கிட்ட தான் ஊற்றணும், அதை அவர் கேட்கிறார். விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்கிறார். 3வது பாருங்க, அப்போஸ்தலர் 4:29-30. அப்போஸ்தலர் நடபடிகள் 4:29-30. இப்பொழுதும் கர்த்தாவே, அவர்கள் பயமுறுத்தல்களை தேவரீர் கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடு செல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள். பயமுறுத்துறவங்களை, எதிராளிகள் நம்மளை பயமுறுத்துறாங்களே, அவங்க பயமுறுத்துதலையும் ஆண்டவர் காது கொடுத்து கேட்கிறார். உங்களுக்கு எதிராக எழும்புறவங்க அவங்க என்னெல்லாம் பேசினாங்க, உங்களுக்கு விரோதமாக செய்கிறவங்க என்னெல்லாம் திட்டமிட்டாங்க, உங்களை என்னெல்லாம் சொல்லி பயமுறுத்தினாங்க, அதெல்லாம் ஆண்டவர் கேட்கிறார். அதெல்லாம் ஆண்டவர் கேட்கிறார். நீங்க பயப்படாதீங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் கவனமாக கேட்கிறார், எல்லாவற்றையும் கவனிக்கிறார். சும்மா கவனிக்கல, எல்லாவற்றுக்கும் பதில் வைத்திருக்கிறார். அவர் கிரியை செய்கிற தேவன், அவர் உண்மை உள்ள தேவன். இன்னைக்கும் நமக்கு உதவி செய்ய வல்லவன். இன்னைக்கு நம்ம படிக்கிற 2 காரியம் என்ன? 1, நான் பேசுறதுலாம் கவனமா இருக்கணும், காரணம் ஆண்டவர் கவனமாக பார்க்கிறாரு, கேட்கிறாரு. 2வது, நான் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், நான் எல்லாத்தையும் ஜெபத்தில் சொன்னேன்னா அவர் கேட்டு எனக்கு பதில் அளிப்பார். இந்த 2 விசுவாசம் நமக்குள்ள உருவாகட்டும், கர்த்தர் மகிமைப்படுவார். ஜெபத்தை கேட்டவரை நன்றி சொல்லி எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? கண்ணீரை கண்டீரையா, கரம் பிடித்தீரையா, கண்ணீரை கண்டீர்
பிடித்தீரையா, கரம் பிடித்தீரையா, விண்ணப்பம் கேட்டீரையா, விடுதலை தந்தீரையா, விண்ணப்பம் கேட்டீரையா, விடுதலை தந்தீரையா. புகழ்கின்றேன் பாட்டு பாடி, புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றேன் பாட்டு பாடி, புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் இன்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள எங்கள் பரலோக தேவனே, அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் கவனமாய் கேட்கிற ஒரு தேவன் எங்களுக்காக இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எல்லாவற்றையும் கவனித்து கேட்கிறீர். உமக்கு புரியாதது விளங்காதது ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் அறிந்தவர், அனைத்தையும் அறிந்தவர், கேட்கிற தேவன். எங்களுக்குள்ள இந்த 2 விசுவாசம் வரட்டப்பா. நாங்க பேசுறதெல்லாம் கர்த்தர் கேட்கிறார். ஆகவே கவனமா நாங்க பேச எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வரட்டும். நாங்க ஆண்டவர் பாதத்துல சொல்லி ஜெபிக்கிறதெல்லாம் ஆண்டவர் கவனித்து கேட்கிறார், பதில் தருவார். இந்த விசுவாசங்கள் எங்களுக்குள்ளே உருவாக உதவி செய்யும். வசனம் கேட்ட எல்லாரையும் ஆசீர்வதிங்க. தேவ கிருபை தாங்கட்டும். தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்று இரவு நம்முடைய குடும்ப ஜெபங்களை ஜெபிக்க வேண்டிய ஜெப அட்டவணையை பார்ப்போம். அமர்ந்து காத்திருப்பேன் எந்த அப்பாவின் சமூகத்திலே, அவர் பேச நான் கேட்பேன், அதுதான் என் ஜெப நேரம். நான் பேச அவர் கேட்பார், அதுதான் என் ஜெப நேரம். இந்த பாடலை பாடி கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். 1 சாமுவேல் 21 முதல் 1 சாமுவேல் 31 அதிகாரம் வரை வாசியுங்கள். சங்கீதம் 130 சங்கீதம் 2 வசனத்தை மனப்பாடம் பண்ணுங்கள். தேவன் எல்லாவற்றையும் கவனிக்கிறார் என்கிற உணர்வு தேவ ஜனங்களுக்குள் காணப்பட ஜெபிப்போம். கர்த்தர் கிருபை தந்து நடத்துவார். கர்த்தர் மகிமைப்படுவாராக. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். இன்று இரவு நமக்கு தேசத்துக்கான ஜெபம் இருக்கிறது. 8 மணியிலிருந்து 9 மணி வரை சேர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம்.